back to our channel through my eyes. இதுதான் முதல் முறையா நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் எப்போ இந்த வீடியோ போட்டாலும் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மிஸ் ஆகாமல் வரும். ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நம்ம நியூ ஃப்ரிட்ஜ் டூர் தான். லாஸ்ட் டைம் நம்ம வந்து ஓல்டு ஃப்ரிட்ஜ் டூர் போட்டிருந்தோம் இல்லையா? ஸோ அதில் நீங்கள் என்ன கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, என்ன கெஸ் பண்ணியிருந்தீங்கன்னு எனக்கு தெரியாது. ஏன்னா அது ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே நான் இந்த வீடியோவை ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் கரெக்டாக கெஸ் பண்ணியிருந்தீங்களா? எஸ், நம்ம வீட்டில் சாம்சங் தான் வாங்கியிருக்கோம். 3 ஸ்டார் இருக்கிற ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினோம். ஏன்னா பவர் சேவிங், பவர் கன்சம்ஷன் லைக் இதுலேயே 2 ஸ்டார் கூட இருந்துச்சு. பட் 3 ஸ்டாருக்கு கொஞ்சம் அடிஷ்னலாக காஸ்ட் கூட ஆச்சு. நம்ம பழைய ஃப்ரிட்ஜை எக்ஸ்சேஞ்ச் பண்ணிட்டு தான் நம்ம இந்த ஃப்ரிட்ஜை வாங்கினோம். ஸோ இதுதான் இது வந்து இதோட கெப்பாசிட்டி வந்து 300 லிட்டர் கெப்பாசிட்டி. இதை விட கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். பட் இன்டர்னலாக நம்ம அதுதான் கெப்பாசிட்டி. ஸோ இதில் என்னென்னா ஸ்விட்ச் பண்ணிக்கலாம், நம்ம மோட்ஸை ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். இதை வந்து நம்ம ரெஃப்ரிஜரேட்டரை மாற்றிக்கலாம். இதையும் இதையும் சேர்த்து ரெஃப்ரிஜரேட்டரை மாற்றிக்கலாம். இந்த மாதிரி ஸ்விட்ச் பண்ணிக்கலாம். நிறைய மோட்ஸ் இருக்குது. ஸோ அதுதான். அண்ட் இப்போ ஃப்ரீசரில் வந்து நம்ம டெம்பரேச்சர் கூட செட் பண்ணிக்கலாம். இப்போ இருக்கிற ஃப்ரீசரில், பழைய ஃப்ரீசரில் கிடையாது. டிவி ஓடிட்டுருக்கு, டிவி பார்த்துட்டு இருக்காங்க. ஓகே, ஸோ இது என்னென்னா எப்போவுமே ஃப்ரிட்ஜ் அண்ட் ஏசியில் வந்து ஹையஸ்ட் நம்பர் வச்சோன்னா அது வந்து வார்மஸ்ட். ஸோ லோவஸ்ட் வச்சோன்னா கோல்டு, லைக் சீக்கிரமாக கோல்ட் ஆகிடும். பட் நம்ம ஹையஸ்ட் வச்சோன்னா அது கொஞ்சம் டைம் எடுக்கும். லைக் ஏசியில் வந்து டெம்பரேச்சரை வந்து இன்க்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்ல மாட்டாங்க, டிக்ரீஸ் பண்ணுங்கன்னு சொல்கிறது தான் கரெக்டான டேர்ம். ஸோ அதே மாதிரி இதில் டிக்ரீஸ் பண்ணால் சீக்கிரமாக ஃப்ரீஸ் ஆகிடும். எதுக்கு இது வச்சுருக்காங்கன்னு எனக்கு தெரியாது, பட் அது நான் சொல்கிறேன். பட் ரெக்கமெண்ட் பண்ணது வந்து இதில் லைக் 3 டிகிரி செல்சியஸில் வந்து வச்சா நார்மல் தானு சொல்லுவாங்க. பட் ஸ்விட்ச் பண்ணியிருக்காங்க, நான் பண்ணேன். பட் இதையும் நம்ம டர்ன் ஆஃப் பண்ணிக்கலாம். லைக் வெக்கேஷன் மோட் இருக்குது, இதையும் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம், இல்லை இதையும் ஆஃப் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஏதாவது ஊருக்கு போகிறோம், எந்த பொருளுமே இல்லைன்னா நம்ம அந்த மாதிரி ஆஃப் பண்ண வச்சா லைக் இன்னும் பவர் கன்சம்ஷன் கம்மியாகும். ஸோ அதனால் நெக்ஸ்ட் வந்து ஃபர்ஸ்ட் நம்ம ஃப்ரீசரை பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து கீழே இருக்கிற ஐஸ் ட்ரே, ரிமூவபிள் ஐஸ் ட்ரே. ஸோ இது வந்து ஆக்சுவலாக அடிஷ்னலாக தான் இருக்கும். லைக் நமக்கு இது தேவை இல்லைன்னா நம்ம ரிமூவ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம எல்லா சீசன்லையும் ஐஸ் யூஸ் பண்ண மாட்டோம்ல. லைக் நமக்கு தேவை இல்லைன்னா வி கேன் ரிமூவ் இட். ஸோ இதில் எனக்கு வந்து கீழே இந்த ஐஸ் ட்ரேஸ் இருக்குது. ஸோ இதில் என்னென்னா இப்போ ஐஸ் கியூப்ஸை வந்து நம்ம பண்ணோன்னா இது வந்து ரிமூவ் ஆகிடும், பார்த்துக்கோங்க. இது வந்து கட்டே ஆகலை. எனக்கு அதுதான் ரொம்ப பிடிச்சிட்டு. க்யூப்ஸாகவே இருக்குது, அதுதான் பிடிச்சிருக்கு. எல்லா ஃப்ரிட்ஜ்லேயும் ஆகாதுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல. பட் எனக்கு தெரிஞ்சு அது ஆகிடும். பாருங்கள், நம்ம வந்து டீப் ஃப்ரீசர் லைக் ரொம்ப டர்ன் ஆன் பண்ணதுனால இதெல்லாம் இப்படி ஆயிடுச்சு. பட் இதுக்குள்ளே எதுவுமே இல்லை, இதுக்குள்ளே எதுவுமே இல்லை. நம்ம பழைய ஃப்ரிட்ஜில் இந்த மாதிரி தான். இந்த 2 ஜார் இதுக்குள்ளேயே இருக்குது. இது வந்து மஞ்சள். லைக் மஞ்சள் வந்து நம்ம எதுக்கு ஃப்ரிட்ஜ்குள்ளே வைக்கிறோன்னா இது கருப்பாயிடும் வெளியே வச்சா. ஸோ அதனால வந்து இதுக்குள்ளே வைப்பாங்க. இது வந்து சாமிக்கு அருகலுக்கெல்லாம் வச்சுட்டு அந்த வச்சோம். இதுக்குள்ளே ஐ திங்க் பட்டர் இருக்குது, ஹோம்மேட் பட்டர் இருக்குது இதுக்குள்ளே. இது வந்து சோயா சங்க்ஸ். அப்புறம் இது வந்து ரைஸ் ஃப்ளார். நம்ம மாவெல்லாம் இதுக்குள்ளே ஃப்ரீசருக்குள்ளேயே வச்சுப்போம். இது வந்து கெட்டு போகாமல் இருக்கும். எல்லாத்துலேயுமே லேபிள் பண்ணி வச்சுருக்கேன். லைக் கிராம் ஃப்ளார், மைதா, பிங்க் சால்ட். நான் மட்டும் தான் இங்கே பிங்க் சால்ட் யூஸ் பண்ணுவேன். ஸோ அதனால் அது மட்டும் இங்கே இருக்கும். இல்லைனா நார்மல் சால்ட் வந்து கிச்சனில் இருக்கும். ஸோ இது கார்ன்ஃப்ளவர். ஸோ இந்த மாதிரி சில பொருட்கள் இருக்குது. ஸோ நம்ம டோருக்கு வந்துட்டோன்னா வாங்கிபாத் பவுடர், மில்க் பவுடர், இங்கே வந்து இது சர்க்கரை, கல் சர்க்கரை. இது வந்து ஹேருக்கு யூஸ் பண்ணுற ஒரு ஹோம்மேட் பவுடர். இது வந்து மஞ்சள், இது வந்து மஞ்சள் பவுடர். நெக்ஸ்ட் வந்து இது வந்து விதை. நம்ம பாவக்காய் விதை பார்த்தோம் இல்லையா லாஸ்ட் ஃப்ரிட்ஜில், இன்னும் இது பண்ணல. அதுக்கு ஏதோ சீசன் வரணுமா அது சொன்னாங்க. இது பிளாக் cumin சீட்ஸ், அப்புறம் ரோஸ் பவுடர், கஸ்தூரி மேத்ரி, இது ஹோம்மேட். அப்புறம் பாப்பி சீட்ஸ். ஸோ அவ்வளோதான் வந்து என்னது ஃப்ரீசர். எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தேவையில்லை. ஸோ ஐம் ஜஸ்ட் கோயிங் டு புட் இட் பேக். அதுக்கு வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா லைக் இங்கே இருக்கிற பட்டனை வந்து
யூஸ் பண்ண போகிறோம். இது வந்து ஃப்ரீசருக்காக, இது வந்து ரெஃப்ரிஜிரேட்டருக்காக, சாரி இது ஃப்ரிட்ஜுக்காக, இது வந்து ஃப்ரீசருக்காக, இது வந்து கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து என்ன சொல்லுவாங்க, ஃப்ரிட்ஜுக்காக வந்துட்டோம். ஸோ இங்கே வந்து டாப்லேருந்து போயிடலாம். ஸோ இது வந்து ஃப்ரெஷ் ரூம் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இதுக்குள்ளே என்ன வச்சுருக்கோன்னா பரோட்டா, கேரளா பரோட்டா. லைக் இது வந்து எப்போவுமே யூஸ் பண்ண மாட்டோம், பட் எப்போயாச்சும் தோணுச்சுன்னா யூஸ் பண்ணலாம், இல்லைன்னா வீட்லேயே பண்ணிக்கோங்க. லைக் பரோட்டா பண்ண மாட்டோம், சப்பாத்தி பண்ணி சாப்பிட்றோம். இது வந்து கொப்பரை தேங்காய் இல்லை. ஃபர்ஸ்ட் ஃப்ளோருக்கு வந்தால் டொமேட்டோஸ், அப்புறம் இது வந்து பீல் பண்ணி வச்சுருக்க கார்லிக், பூண்டு. இதுக்குள்ளே ஏதோ மசாலா இருக்குது, என்னென்னு எனக்கு தெரியாது, எங்கள் அம்மா பண்ணி வச்சுருக்காங்க, எதுக்காவது இருக்கும். ஸோ இது வந்து உரிச்ச கலக்காய், டைம் பாஸ்க்கு உரிச்சு வச்சுருந்தேன். இதில் வந்து இஞ்சி இருக்குது, எனக்கு என்ன இருக்குதுன்னு தெரியும், நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன். ஐயோ, என் ஒரு கையில் ஓப்பன் பண்ண முடியல, காமிக்கிறேன் பாருங்கள். இஞ்சி, இதுக்கு வந்து டிஷ்யூ பேப்பர் போட்டிருக்கேன் கீழே, ஸோ தட் இதில் விடுற தண்ணியெல்லாம் அதுவே உறிஞ்சிக்கும். அண்ட் இது வந்து சீக்கிரமாக கெட்டு போகாது. அப்படி தண்ணி லைக் தண்ணி நிறைய ஆகிட்டு பிறகு இன்னுமே நமக்கு ப்ராடக்ட் மிஞ்சிருந்தா, லைக் இஞ்சியோ ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா அந்த டிஷ்யூ பேப்பர் மட்டும் மாற்றிக்கிட்டா அது வந்து ரொம்ப நாளைக்கு வரும். ஓகே, ஸோ இதெல்லாம் இருந்த இடத்துல வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் ரோவில் வந்து இது வந்து எங்கள் அக்கா ஏதோ மாங்காயில் ஸ்பெஷலாக கட் பண்ணி ஏதோ பண்ணியிருந்தாங்க, வேக வச்சு. இது இன்னும் 2-3 நாள் ஆகுமா, எனக்கு என்னன்னு தெரியல. இதுக்கு பேரெல்லாம் கூட தெரியல. இதோ எங்கள் அக்கா ரெசிபி. ஓகே, இப்போ கீன் சவுண்ட் வருது இல்லையா, ஸோ இது வந்து சீக்கிரம் மூடுங்க, ரொம்ப நேரம் திறந்து வச்சுருக்கீங்க அப்படின்றதுக்காக. ஆனால் அதுக்கு வந்து நமக்கு இன்னொரு ட்ரிக் இருக்குது. வேணாலும் நம்ம இதை ப்ரெஸ் பண்ணிக்கலாம், லைட் ஆஃப் பண்ணதாவே அது வந்து ஆஃப் ஆகிடும். அதுதான் மேட்டர். ஓகே, நெக்ஸ்ட்டு வந்து அது பார்த்துட்டோம்ல. ஸோ இதில் வந்து பச்சை மிளகா இருக்குது, அதுக்கப்புறம் இதுலேயும் பூண்டு இருக்குது. பட் இது வந்து லைக் இது யூஸ் பண்ணிட்ட பிறகு தான் இது யூஸ் பண்ணுவோம், ஏன்னா இது கொஞ்சம் பழையசாயிடுச்சு அதனால. அப்புறம் கருவேப்பிலை கூட நாங்கள் டிஷ்யூ போட்டு வச்சுக்கலாம், பட் வைக்கல எங்கள் வீட்டில். ஏன்னா எல்லா டிஷ்ஷுக்குமே எங்கள் வீட்டில் கருவேப்பிலை யூஸ் பண்ணுவோம். ஸோ அதனால் இது வந்து இது தேங்காய் திருவி வச்சு தேங்காய், எதுக்காவது சமையலுக்கு தேவைன்னா அப்படியே இமீடியட்டாக யூஸ் பண்ணிக்கலான்ட்டு. அது மட்டும் தான் கிளாஸ் பாக்ஸ். இது எல்லாமே பிளாஸ்டிக். முடிஞ்சால் நீங்கள் எல்லாமே லைக் கிளாஸில் ஷிஃப்ட் பண்ணிக்கோங்க, விச் இஸ் குட். ஐயோ, அப்புறம் இது வந்து பால். இது பாத்திரம் பார்த்தாவே தெரியும், எங்கள் வீட்டில் இதுலாம் பால், டீ, காஃபி அந்த மாதிரி ஏதாவது வைப்போம். அண்ட் இது வந்து மாவு, தெரியுதா? இது பாத்திரம் ஃபுல்லாக மாவு. அண்ட் இது மாவுன்னு சொல்லும் போது தான் எனக்கு தெரியுது, இங்கேயும் ஒரு பாத்திரம் இருக்கு இல்லையா, இங்கே ஒரு டப்பா ஒழிஞ்சிருக்கு இல்லையா, அதுதான் டப்பா மாவு இருக்குது. அண்ட் இந்த மாதிரி டப்பாவில் வந்து மாவு வைக்கும் போது, வைடான மவுத்தில் மாவு வைக்கும் போது என்ன ஆகும்னா, நீங்கள் லைக் மறுபடியும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அது வந்து வேறு பாத்திரத்தில் மாற்றுற அவசியம் இருக்காது. ஸோ இந்த மாதிரி லைக் வைடான மவுத் இருக்கிறத நீங்கள் யூஸ் பண்ணால் பெட்டர் சாய்ஸ். அப்புறம் இந்த கொத்தமல்லி, இது மட்டும் டப்பாவில் போட்டு வைக்கணும். இது வந்து பழைய சாம்பார், எல்லார் வீட்லேயும் இருக்கிற மாதிரி பழைய சாம்பார். அப்புறம் ஐ திங்க் இது ஊறுக்காய், ஆனால் ஹோம்மேடுன்னு நினைக்கிறேன். இது ஏதோ பேர் இருக்குது, பட் ஐ திங்க் ஹோம்மேட். இப்படியெல்லாம் மூடி வச்சுருக்காங்கன்னா ஹோம்மேடாக இருக்கும், லைக் ஹோம்மேட் கடையிலெல்லாம் வாங்குற மாதிரி ஏதோ ஒன்று. ஸோ நெக்ஸ்ட்டு இதெல்லாம் வச்சுட்டு நெக்ஸ்ட் ரோக்கு போயிடலாம். அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் பெட்டர் வியூவாக இருக்கும். ஓகே, இது வந்து பூ யூஸ் லைக் டெய்லி பூஜைக்கு யூஸ் பண்ணுற பூ. இது எல்லாமே கீரை தாங்க, எல்லாமே கீரை.
இதெல்லாம் எதுக்கு இங்கே வச்சுருக்கீங்கன்னா, இது வந்து டப்பாவில் போடாமல் ஏன் வச்சுருக்கோன்னா, இது வந்து அப்படியே டக்குன்னு யூஸ் பண்ணிடுவோம். ஸோ இது டப்பாவில் போட்டு அண்ட் இதுக்கு இவ்வளோ பெரிய டப்பா இல்லைன்னு நினைக்கிறேன். ஸோ இது வந்து முருங்கைக்கீரை. ஸோ அது வந்து முருங்கைக்கீரை. இது வந்து பாலக்கீரை. எனக்கு சில கீரைங்க பேர் மட்டும் தான் தெரியும். நிறைய கீரை இருக்குது. ரீசெண்டாக ஊருக்கு போயிருந்தாங்க. ஸோ ஃப்ரெஷ்ஷாக அங்கே கிடைக்கும் இல்லையா, ஸோ அப்படியே அங்கே கடையில் வரும்போது வாங்கிட்டு வந்தாங்க. இது என்ன கீரைன்னு தெரியாது எனக்கு, விசித்திரமாக இருக்குது. பட் இதையும் பாருங்கள். இது ஆக்சுவலாக எதுக்கு நம்ம டப்பாவில் டிஷ்யூ போட்டு வைக்கிறோன்னா, இந்த மாதிரி கெட்டு போயிடும். தெரியுதுல்ல, இந்த கலருக்கும் இந்த கலருக்கும். இது ஆக்சுவலாக இன்றைக்கி இல்லை நாளைக்கு செஞ்சுடுவாங்க, ஐ மீன் குக் பண்ணிடுவாங்க. ஸோ யா, இதில் இன்னொரு கீரை இருக்குது. ஐ மீன் இன்னொரு கீரை இருக்குது. இது என்ன கீரை? சிறுகீரை, பருப்பு கீரையா? இது வந்து பருப்பு கீரை. இது என்ன கீரை? புளிச்சக்கீரை. ஸோ இந்த மாதிரி எல்லா கீரையும் இருக்குது. எனக்கு கீரைன்னா ரொம்ப பிடிக்கும். பருப்பு கடைஞ்சி எங்கள் அம்மா செஞ்சுருப்பாங்க. நான் ஒரு ரெசிபி கூட போட்டிருப்பேன். எனக்கு வந்து கீரை குழம்புனா ரொம்ப பிடிக்கும். எனக்கு நிறைய பேர் கீரை பிடிக்காது, பட் எனக்கு கீரை பிடிக்கும். ஸோ நெக்ஸ்ட் வந்து இந்த ரேக்குக்கு போயிடலாம். ஸோ இங்கெல்லாம் கீரை இருந்துச்சு. நான் சொன்ன மாதிரி நீங்கள் கவரில் போட்டு வச்சிங்கன்னா இந்த மாதிரி கெட்டுரும். அந்த அளவுக்கு நீங்கள் பாக்ஸில் போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து ப்ரொக்கோலி. இது வந்து இதில் கொஞ்சம் வெஜிடபிள்ஸ் லைக் நூக்கல் அண்ட் கேரட் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த எட்ஜஸ் மட்டும் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி டிஷ்யூக்குள்ளே போட்டு வச்சுடுங்க. லைக் இந்த எட்ஜஸ் பாருங்கள், இதுலேயுமே கட் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள், டாப் அண்ட் பாட்டம். ஓகே, இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுட்டிங்க. அதெல்லாம் அப்புறம் மூடுறேன் உங்களுக்காக. இப்போ கட்டுறேன். ஸோ இதில் சில்லி தான் இருக்குது. இதுலேயும் சில்லி தான் இருக்குது. ஸோ அதை ஃபஸ்ட் காலி பண்ணிவிட்டு இது யூஸ் பண்ணுவேன். லைக் இது கொஞ்சம் பெட்டர், கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ அதனால் பெருசாக எதுவும் இருக்காது. எல்லாமே அப்படி தான், லைக் வெறுமே காய்கறி தான் இருக்கும். சம்டைம்ஸ் பழம் இருக்கும், அவ்வளோதான். மாங்காய், சரி மாங்காய்ன்றீங்க, இது வந்து முருங்கைக்காய். எங்கள் வீட்டில் எப்போவுமே இப்படி தான் முருங்காய் ஸ்டோர் பண்ணுவோம். நீட்டாக அப்படியே வச்சுட்டா அது வந்து காஞ்சி போயிடும். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி இதுக்குள்ளே போட்டு வச்சிங்கன்னா அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் எப்போ வேணால் சமைச்சிக்கலாம். லைக் 2 வீக்ஸ் அட்லீஸ்ட் வச்சுக்கலாம் ஆராமா. இதுக்கு இன்னும் கீழே இன்னொன்று இருக்குது. இது வந்து கத்திரிக்காய்க்கு வந்து அந்த காம்பு எடுத்துட்டு கீழேயும் மேலேயும் டிஷ்யூ போட்டு வச்சுருக்கேன். ஸோ அந்த இடத்துல வச்சுக்கலாம். ஓகே, அங்கே ஆக்சுவலாக முடிஞ்சிச்சு. ஸோ நெக்ஸ்ட் வந்து இங்கே இருக்குல்ல, நான் உங்களுக்கு அதெல்லாம் காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு. சுண்டைக்காய் இருக்குது. இதுக்கு டிஷ்யூ போடல, ஏன்னா நாளைக்கு யூஸ் பண்ணிடுவோம். ஸோ அதனால் எங்களுக்கு தெரியும் ஏதாவது யூஸ் பண்ண போகிறோன்னா அதில் வந்து பாக்ஸ் பண்ணி வைக்க மாட்டோம். ஸோ இதில் வந்து இது எனக்கு என்ன கீரைன்னு தெரியும். இது வந்து வெந்தயக்கீரை. ஏன்னா ரீசெண்டாக எங்கள் மம்மி வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்லும் போது தான் நான் கடையில் போய் கற்றுக்கிட்டேன். இதுதான் வெந்தயக்கீரை. சாரி, கூகுளில் போய் பார்த்து வாங்கிட்டு வந்தேன் வெந்தயக்கீரை. இல்லைனா எல்லாமே எங்கள் வீட்டில் மம்மி வந்து குக்கிங்ஸ், அக்கா வந்து எல்லாம் பர்ச்சேஸ் அந்த மாதிரியெல்லாம் பார்த்துப்பாங்க. இது வந்து அவரைக்காவும் பீன்ஸும் இந்த எட்ஜஸ் மட்டும் ரிமூவ் பண்ணி வச்சுருக்கோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இன்னொன்று என்ன, இது வந்து வெண்டைக்காயும் இந்த மேலே இருக்கும் காம்பு இருக்கும் இல்லையா, இது பாருங்கள் காட்டுறேன். இதை வந்து கட் பண்ணிவிட்டு வச்சிடும். இந்த மாதிரி கட் பண்ணி வச்சா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்னு சொன்னாங்க. ஸோ அதனால தான் இப்படி வைக்கிறோம். காம்பு கட் பண்ணுறது எதுக்குன்னு நான் சொல்கிறது. ஓகே, ஸோ இதெல்லாம் வச்சுக்கலாம். மறுபடியும் வில் கீப் த பிளேஸ். சில விஷயங்கள் வந்து எங்கள் வீட்டில் டிஃபன் பாக்ஸ் கூட யூஸ் பண்ணியிருப்போம். ஏன்னா இந்த மாதிரி டிஃபன் பாக்ஸ் வந்து நாங்கள் ஆஃபீஸ்க்கோ எங்கேயுமே கொண்டு போக மாட்டோம். ஸோ இது வந்து ஃப்ரிட்ஜ் ஸ்டோரேஜ் யூஸ் பண்ணிப்போம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து மாங்காய் அண்ட் குக்கும்பர் கூட இப்படி டிஷ்யூ போட்டு வச்சுருக்கோம். ஓகே,
இதில் என்ன இருக்குது நான் ஆல்ரெடி காட்டுட்டேன். அது வந்து நூக்கல்லும் கேரட்டும் இருக்குது. ஸோ இது வந்து பேபி பொட்டேட்டோஸ். இதையுமே பாக்ஸில் போட்டு வைக்கல, பட் போட்டு வைக்கிறது நல்லது. அண்ட் இது வந்து பீட்ரூட். ஓகே, முடிஞ்சிச்சு. நெக்ஸ்ட் வந்து அப்படியே டேர்ன் பண்ணும்போது கேமராவே ஆஃப் பண்ணிட்டு மறந்துட்டு. ஸோ இது ஒரு மேங்கா ஊறுக்கா, இது ஒரு மிக்ஸ்டு ஊறுக்கா. அண்ட் ஹோம்மேட்லேயும் ஊறுக்கா இருக்குது எங்கள் வீட்டில். எதுக்கு இவ்வளோ ஊறுக்கான்னு தெரியல. சோயா சாஸ், ரெட் சில்லி சாஸ், டொமேட்டோ கெச்சப். இது இப்படி தான், டொமேட்டோ கெச்சப், குல்கன் அண்ட் தேன், ஆப்பிள் சைடர் வினிகர். ஆப்பிள் சைடர் வினிகர் எதுக்கு நான் ஐகார்டில் கொடுக்குறேன்னு செக் பண்ணிக்கோங்க. இது வந்து நான் ஆப்பிள் சைடர் வினிகர் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் பார்த்தா தெரியும். ஹனி ஆப்பிள் சைடர் வினிகர் கீழே இருக்கும். லைக் எனக்கு வந்து கொஞ்சம் எழுந்த உடனே பசி அடிச்சுன்னா அப்போ வந்து ப்ரஷ் பண்ணிவிட்டு டக்குன்னு இதை வந்து ஷேக் பண்ணிவிட்டு குடிச்சிடுவேன், அதுக்காக. ஸோ நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்து 2 முட்டை ட்ரே இருக்குது. எங்கள் வீட்டில் அவ்வளோ முட்டைலாம் யூஸ் பண்ண மாட்டோம். இந்த முட்டை இது வந்து யூஸ்வலாக லைக் இப்படி இது பேலன்ஸாக இருக்கணும்னு நான் வந்து செப்பரேட் வச்சுக்கிறேன். இப்படி வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நெக்ஸ்ட்டு வந்து டாப் ரோவில் வந்து இந்த மாதிரி சிரோட்டி ரவை, சாட் மசாலா, ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், கறி லீவ்ஸ் பவுடர். இது வந்து நெல்லிக்காய் மிச்சம் இருந்துச்சு. ஸோ அதை வந்து நான் சால்ட், பெப்பர், சுகர் போட்டு இதுக்குள்ளே வச்சுருக்கேன். அப்பப்போ வேணால் சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்ப கசக்கும், ஏன்னா பெரிய நெல்லிக்காயில். அதனால் இது எம்டி ஒரு பெப்பர் டப்பா. இது வந்து ஜீரா. ஸோ இப்படி தான் எங்கள் வீட்டில் ஸ்டோர் பண்ணியிருப்போம். எதுக்கு லேபிள் பண்ணியிருக்கீங்கன்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, ஆக்சுவலாக வந்து எல்லா டைமுமே நீங்களே இப்போ பார்த்தீங்களா, எனக்கு வந்து அந்த கீரை எல்லாம் வந்து கீரை பேரெல்லாம் தெரியாது. ஸோ எனக்கு திடீர்னு ஏதாவது வேணும், ஏதாவது சமைக்கணுன்னா எனக்கு அதை பார்த்தாலாம் தெரியாது. ஸோ அதனால் அதில் பெரிய பேர் போட்டு வச்சுருந்தா நமக்கு யாருமே இல்லைனாலும் அப்படியே அதை பார்த்து எடுத்துக்கலாம், பேர் பார்த்து எடுத்துக்கலாம். ஸோ அதனால தான் பேர் பண்ணி வைக்கிறது எல்லாமே. இது வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு வந்து அப்படி தான் லேபிள் இருக்கணும் இல்லை. ஒரு பேப்பர், ஒரு டேப், ஒரு பென் இருந்தால் போதும். எழுதி பேப்பரில் ஒட்டி வச்சுக்கலாம். ஸோ அதுக்காக. ஸோ ஐ திங்க் உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இன்ஃபர்மேட்டிவாக இருந்துச்சுன்னு எனக்கு தெரியாது. பட் எங்கள் வீட்டில் எப்படி ஸ்டோர் பண்ணுறோன்னு நான் உங்களுக்கு காட்டினேன். அண்ட் அப்படி ஸ்டோர் பண்ணேன்னா என்ன ஆகணும்னு நான் உங்களுக்கு காட்டினேன். ஸோ மேபி இது யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அண்ட் இந்த வீடியோவை பிடிச்சிருந்தாலும் பிடிக்கலாலும் தயவு செஞ்சு ஒரு லைக்கை போட்டுருங்க. ஸோ அப்போ தான் எல்லாருக்கும் ரெக்கமெண்ட் ஆகும். ஸோ அண்டில் ஐ மீட் யூ இன் த நெக்ஸ்ட் வீடியோ. டாட்டா.